Welcome to one of the best resorts in Irkut, Hotel Friday Inn. Luxurious rooms, villas, and cottages. For reservations, mail us at reservations@fridayinirkut.com or hop into the website www.fridayinirkut.com. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜித் நபவியிலிருந்து உஹது மலைக்கு போகக்கூடிய வழி இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மலை உஹது மலை. இந்த உஹது மலையுடைய வரலாற்றை பார்ப்பதற்கு முன்பு நம் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாவத்தை ஓதிவிட்டு செல்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இதுதான் உஹது மலை. இந்த உஹது மலை, அதுக்கு பின்னாடி நிறைய மலைகள் இருக்குது, நிறைய ஊர்கள்லேருந்து. நேற்று மதினாவில் கொஞ்சம் நல்ல மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி காலையில் பாருங்கள், மாஷா அல்லாஹ், இந்த ஆற்றுல நான் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன், ஒன்றுமே இருக்காது. நேற்று பெய்த மலையில் உஹது மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் பாருங்கள். அதாவது உஹது மலைனா உஹது மலை கிடையாது, அது பின்னாடி நிறைய ஊர்கள், நிறைய இடங்கள்லேருந்து, மலைகள்லேருந்து உஹது மலை வழியாக இந்த ஆற்றின் வழியாக போகுது. எப்போவுமே காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஆறு இன்றைக்கி மாஷா அல்லாஹ் நிறைய தண்ணியோடு போய்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். புனித மதீனா நகரம். நேற்று மதீனா நகரில் மழை பெஞ்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மழையுடைய தாக்கம் இன்றைக்கி பாருங்கள், இந்த ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்குது. நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உஹது மலை. எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த மலை எல்லாமே உஹது மலை. இந்த உஹது மலைக்கு கீழே தான், அதாவது இது ஜபல் ரமத். இந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 வில் வீரர்களை நிற்க வச்சாங்க. அதுக்கு அந்த பக்கம் தான் களம் இருக்குது. 70 சஹாபாக்கள் உயிர் தியாகம் செய்த இடமும் அங்கே தான் இருக்குது. உஹது போர்க்களம் இங்கே தான் நடந்தது. இந்த தண்ணி போதில்ல, இந்த ஆறு, இந்த ஆற்றுடைய அந்த வழியில் தான் காலித் பின் வலித், அப்போ இஸ்லாத்தை ஏற்கலை, அவங்களுடைய படை சுற்றி முஸ்லீம்களை தாக்குனாங்க. அதனால தான் போரில் ஒரு திருப்பம் ஏற்பட்டுச்சு. ரசூல்லா இந்த ஜபால் ருமாத்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுங்க நிற்கிறாங்க பாருங்கள், அதுக்கு மேலே ஆட்களை நிற்க வச்சுருந்தாங்க ஒரு 50 வில் வீரர்களை. வெற்றி முஸ்லீம்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டுச்சு. உடனே அந்த வில் வீரர்கள் எல்லாமே கீழே இறங்கிட்டாங்க. கீழே இறங்கிய உடனே இந்த கேப்பை பயன்படுத்தி காலித் பின் வலித் அவங்களுடைய தலைமையில் இந்த தண்ணி போகக்கூடிய இந்த வழியாக சுற்றிட்டு போய் முஸ்லீம்களை தாக்குனாங்க. அதனால தான் 70 சஹாபாக்கள் அந்த இடத்துல மரணம் அடைந்தாங்க. அவங்களுடைய அடக்கமும் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஷோஹதாக்களுடைய அடக்கம் இருக்குது. இந்த ஏரியா பேரே பார்த்திங்கன்னா ஷோஹதா டிஸ்ட்ரிக்ட். வெயிலே இல்லாத மதீனா நகரில் மழை பெய்யக்கூடிய இந்த கட்டத்தில், அதுவும் இந்த ஆற்றில் தண்ணி போகக்கூடிய இந்த தருணத்தில் உஹது மலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கிருந்து உஹது மலை மற்றும் எல்லா இடங்களையும் பார்த்துட்டு ஜபல் ரூமா சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அந்த மலை மீதிலிருந்து ஒட்டுமொத்த மதீனா நகரையும் பார்க்கலாம். ஷோதாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தையும் பார்க்கலாம். உஹது போர்க்களம் நடந்த பகுதி மற்றும் உஹது மலைக்கு போகக்கூடிய முக்கிய சாலை இதுதான். இந்த இடத்துல இருந்து உஹது மலையை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் இங்கேருந்து ரொம்ப நேரமாக எல்லா பகுதியுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அது மட்டும் அல்லாமல் உஹது போர்க்களம் நடந்த இந்த பகுதியில் இப்படி ஒரு பெரிய ஆறு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் தண்ணீர் போகக்கூடிய இந்த சூழ்நிலையை பல பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன், பல முறை இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நானே முதல் தடவையாக பார்க்குறேன். இது போன்ற வாய்ப்பு மீண்டும் எப்பொழுது கிடைக்குன்னு தெரியாது. அதனால் இந்த ஆற்றுல அழகாக தண்ணி போயிட்டுருக்கு. இந்த காட்சியை அழகாக படம் பிடித்துட்டு உஹது போர்க்களம் நடந்த அந்த பகுதிக்கு போகலாம். உஹது மலை அடிவாரத்தை கடந்து போகும் இந்த ஆற்றுடைய பெயர் வாதி அஸ்-ஜுபைர். ஜூம் செய்யக்கூடிய இந்த பள்ளிவாசல் தான் உஹது போர்க்களத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இதை பற்றி விரிவாக உள்ளே போய் பார்க்கலாம். ஜூம் செய்யக்கூடிய இந்த சிறிய மலை தான் ஜபல் அல்-ருமா. இந்த மலையின் மீது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 50 வில் வீரர்களை பாதுகாப்புக்கு நிற்க வச்சுருந்தாங்க. இந்த மலையில் நடந்த வரலாற்றை உள்ளே போய் அந்த மலை மேலே நின்று விவரமாக பார்க்கலாம். உஹது போர்க்களம் நடந்த பகுதி இதுதான்.
இங்கே தான் 70 உயிர் தியாகிகளுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய தந்தை, ரசூல்லாவுடைய போர் தளபதி, அல்லாஹ்வுடைய சிங்கம் என்றெல்லாம் அழைக்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வீரர் இந்த உஹது போரில் உயிர் தியாகம் ஷஹீதானாங்க. ஜூம் செய்து காட்டக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்துல தான் அவர்களை அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. உடன் 70 சஹாபாக்களையும் அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. உஹது போர்க்களத்துடைய வரலாறு, எதிரிகள் எப்படி முஸ்லீம் படையை தாக்குனாங்க, அங்கே என்ன நடந்தது என்பதை இதற்கு முன்பு ஒரு வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். நபி தோழர் அப்துல்லா பின் ஜுபைர் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 50 வில் வீரர்களை இந்த மலையின் மீது நிற்க வச்சுருக்காங்க. ரசூல்லா அவங்களுக்கு என்ன கட்டளை கொடுக்குறாங்கன்னா, தோர்த்தாலும் சரி பின்வாங்கப்பட்டாலும் சரி இந்த மலையிலிருந்து நீங்கள் யாருமே இறங்கக்கூடாது. இதுதான் ரசூல்லாவுடைய கட்டளை. முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைப்பது போல ஒரு தோற்றம் ஏற்படுது. அப்போ இந்த வில் வீரர்களில் 40 பேர்கிட்ட என்ன செய்கிறாங்கன்னா, கனிமப் பொருட்களை எடுப்பதற்காக மலையிலிருந்து அப்துல்லா பின் ஜுபைர் அவங்களுடைய பேச்சை கேட்காம இறங்குறாங்க. இதை தூரத்திலிருந்து நோட்டமிட்ட காலித் பின் வலித் அவங்களுடைய குதிரைப்படை 40 பேர் கீழே இறங்கிய உடனே இந்த ஆற்றுல இப்போ தண்ணி போயிட்டுருக்குல்ல, அதன் வழியாக, அதாவது பின்புறம் அதுதான், அந்த வழியாக வந்து முஸ்லீம் படைகளை தாக்குறாங்க. காலித் பின் வலித் அவங்க அப்போ இஸ்லாத்தை ஏற்கலை. முஸ்லீம் படை முன்னோக்கி போயிட்டுருக்காங்க சண்டையிட்டு. இப்போ பின்பக்கமாக காலித் பின் வலித் அவங்களுடைய குதிரைப்படை வந்து தாக்கின உடனே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் முஸ்லீம் படை போகுது. முஸ்லீம்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இந்த போரில் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு தோல்வியை கொடுக்குறான். இந்த போருடைய முழு வரலாற்று வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போய் மேலும் அதிகமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று இடங்கள் மற்றும் வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.